ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் சேல்ஸுக்காக வந்திருக்கிற 1 BHK வீட்டோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸை நீங்கள் உடனடியாக பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிற இந்த 1 BHK வீடு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காந்திமா நகரில் அமைஞ்சிருக்கு. 1 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீட்டோட என்ட்ரன்ஸ் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டை கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால், கிச்சன், பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. எல்லா ரூம்லேயும் ஷெல்ஃப்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியே இந்தியன் டைப் டாய்லெட் அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் சிமெண்ட் ஷீட் போட்டிருக்காங்க. ஹால் 12க்கு 12 அளவு, கிச்சன் 10க்கு 10 அளவில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு வெளியே மாடி படிக்கட்டு இருக்குது. இந்தியன் டைப் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு வெளியே இந்த வீடு கட்டி 7 வருஷம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல தண்ணீர் வசதி இந்த வீட்டில் அவைலபிளாக இருக்குது. ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ப்ரைஸ் 25 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வீட்டோட டீட்டெயில்ஸ் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை வாங்க விருப்பம் உள்ளவங்க நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை விளம்பரம் செய்யணுன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டிஸோட ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோஸை எங்களுடைய சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.